Okay, next one is topping side distance or the absolute minimum side distance. It is a distance a vehicle travels from the point at which a situation is first perceived to the time the deceleration is complete. That means if a driver saw a vehicle opposite, at the time he applied the brake, that is the stopping side distance. The time between the seeing the opposite vehicle and applying the brake, this time is the stopping side distance. Drivers must have adequate time if they are suddenly respond to a situation. Thus, in a highway design, a side distance at least equal to the safe stopping distance should be provided. Stopping side distance equal to lag distance plus braking distance. Lag distance means lag distance is the distance the vehicle travel during the reaction time, which is noted as t, small t, and is given by vt, where v is the velocity in, small v is the velocity in meter per second square. Braking distance is the distance traveled by the vehicle during the braking operation. Next, for the analysis of stopping side distance, first we have to consider the type of road, whether the road is a fully leveled road or it is in the slope or it is during the curves means which curve, vertical curve or horizontal curve or summit curve. We have to consider the type of surface of the road or the altitude of the road. First one is the for a level of road, say a stopping side distance is obtained by equating the work done in stopping the vehicle and the kinetic energy of the vehicle. Kinetic means moving up the vehicle which is in the motion. Okay, next one, kinetic energy. In the stopping side distance, kinetic energy is considered as a braking distance if F is the maximum frictional force developed and the braking distance is L small l, then work done against the friction is stopping vehicle is K equal to FL, which is equal to small f capital W L, where W is the total weight of the vehicle. Kinetic energy formula of mv square. In that, if you substitute the above formula of stopping side distance, then L will be equal to v square by 2gf. M is equal to mass of the object, v is the speed of the, capital V is the speed of the object. Next, stopping side distance formula is lag distance plus braking distance. Lag distance is already we know small v into t. Then the braking distance is v square plus 2gf. If we apply the formula in this, we can consider the stopping side distance. Okay. Then for the speed, if it is less than, we have to consider the coefficient of friction value. If the speed is less than 30, the friction value is 0.40. If it is at 40 kilometer per hour, the friction value is 0.38. If it is at 50 kilometer per hour, the friction value is, coefficient of friction value is 0.37. If it is at if it is at 60, then the value is 0.36. If it is greater than 80, coefficient of friction value is 0.35. Okay. Next, stopping distance at slopes. The formula will be small f into capital W plus W n by 100 into L. Therefore, L equal to V square by 2G into F plus N by 100. Okay, N one the percentage. In this term, then stopping side distance for a descending gradient, sloping gradient. Vt plus V square 2GF, 2G into F plus or minus 0.01 N. Okay. Next one is the PAEV theory. PAEV theory is a very another very important question. PAEV theory na P equal to perception, I equal to intellection, E equal to emotion, V equal to volition. Kana idu enna na theliva solra ketukonga. Oru driver vandu opposite la oru vehicle paakkuraaru, appo enna aagum? Adu kannula paakkurathu brain ku pogum. Adha dhaan sollirukanga. Adu vandu neenga
ஒரு வெஹிக்கிள் டிரைவரோட கண்ணில் இங்கே பார்க்குறீங்க, அது என்ன ஆகுது, பிரெயினுக்கு போகுது. நெக்ஸ்ட் என்ன ஆகுது, என்ன பண்ணுறது, ஸ்லோவாக ஓவர்டேக் சைடில் ஏதாவது ஒதுங்க முடியுமா, இல்லை டக்குன்னு பிரேக் அடிக்கணுமா அப்படிங்கிறத அவர் அப்சர்வ் பண்ணி ரிஃப்ளெக்ட் பண்ணுறது வந்து ரெஸ்பான்ஸ். ஓகேவா, இதுதான் கான்செப்ட். ஒரு வெஹிக்கிளை பார்க்குறாங்க, பார்த்ததுக்கப்புறம் நம்ம என்ன ரியாக்ஷன் கொடுக்குறோம் அந்த எமோஷன் டைமில், சடனாக ஒரு வெஹிக்கிளை திடீர்னு ஆப்போசிட்டில் பார்க்குறீங்க, பார்க்கும்போது டிரைவர் வந்து என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க, அதுதான் வந்து PIV3. PIV3ன்னா என்னென்னா, பர்செப்ஷன், இன்டலெக்ஷன், எமோஷன், ஒலிஷன். பர்செப்ஷன்னா எப்படி பார்க்குறீங்க, சடனாக பார்க்குறீங்களா, வெஹிக்கிள் ஆப்போசிட்டில் வெஹிக்கிள் திடீர்னு ரொம்ப ஸ்பீடாக வருதா, இல்லை வளைஞ்சு வளைஞ்சு வருதா, இல்லை ஏதாவது பிரேக் ஃபெயிலியர் ஆகியோ டயர் வெடிச்சோ வருதா அப்படிங்கிறத பார்க்குறது தான் பர்செப்ஷன். இன்டலெக்ஷன்னா என்னென்னா, அதை வந்து பார்த்த உடனே நம்ம மைண்டுக்கு ஏற்றுறது, அது எப்படி வந்து நம்ம யோசி என்ன பண்ணுறது, நம்ம ஓரம் கட்ட முடியுமா, இல்லை வெஹிக்கிள் அந்த இடத்துல நிறுத்தணுமா, இல்லை எப்படி வந்து அந்த ப்ராப்ளத்துலேருந்து சமாளிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்டலெக்ஷன். எமோஷன்னா அந்த டைமில் என்ன டெசிஷன் எடுக்கிறது, என்ன பண்ணுறது, பிரேக் அடித்து நிறுத்துறதா இல்லை ஓரங்கட்டி நிறுத்துறதா, இது எமோஷன். ஒலிஷன்னா அந்த டெசிஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணுறது தான் ஒலிஷன். ஓகேவா, இதுதான்ப்பா நெக்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. பர்செப்ஷன் டைம், இட் இஸ் அ டைம் ரெக்கார்ட் ஃபார் அ சென்சேஷன்ஸ் டு ரிசீவ்டு பை த ஐஸ் ஆர் இயர்ஸ் டு டிரான்ஸ்மிட்டட் டு த பிரெயின் த்ரூ த நர்வஸ் சிஸ்டம் அண்ட் ஸ்பைனல் கார்ட். இன் ஆர் அதர் வேர்ட்ஸ், இட் இஸ் அ டைம் ரெக்வயர்ட் டு பெர்சீவ் அண்ட் ஆப்ஜெக்ட். நீ ஆப்போசிட்டில் வர வெஹிக்கிளை நீ எப்படி அப்சர்வ் பண்ணுறங்கிறதான் பெர்செப்ஷன். நெக்ஸ்ட் இன்டலெக்ஷன் டைம், இன்டலெக்ஷன் டைம்னா என்னென்னா, இட் இஸ் அ டைம் ரெக்வயர்ட் ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங் த சிச்சுவேஷன். நீ என்ன பண்ண போகிற, இல்லை அந்த வெஹிக்கிள் எப்படி வருது அப்படிங்கிறத நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது இன்டலெக்ஷன் டைம். நெக்ஸ்ட் எமோஷன் டைம்னா, அந்த ஷார்ட் டைமில் நீ எப்படி உன்னோட ஃபியரு கோபம் எப்படி நீ யூஸ் பண்ணுறேன்னா, வெஹிக்கிள் ஓட்டும்போது உனக்கு நிறைய எமோஷன் இருக்கும், என்னப்பா எப்படி வரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபத்தை காமிப்பீங்க. ஓகேவா, அந்த எந்த என்ன பண்ண போகிறது, உங்கள் பிரெயினை வந்து எப்படி இது பண்ண போகுதுங்கிறது வந்து எமோஷன். ஃபைனல் ஆக்ஷன், ஒலிஷன்னா என்னென்னா ஃபைனல் ஆக்ஷன், என்ன நீ பண்ண போகிற, பிரேக் அடிக்க போறியா, வண்டி ஓரங்கட்ட போறியா, அதான் வந்து ஃபைனல் ஒலிஷன் டைம். ஓகேவா, புரியுதாப்பா, பிஏவி தெரியுனா எனக்கு புரியுதா? நான் புரியுதாப்பா, பிஏவி தெரியுனா எனக்கு புரியுதா? ஸ்டூடெண்ட்ஸ், யூ அண்டர்ஸ்டாண்ட் வாட் இஸ் மீன் பை பிஏவி தெரி? புரியுதா கண்ணா, நான் சொல்றது என்னன்ட்டு? நெக்ஸ்ட், ஓவர்டேக்கிங் சைட் டிஸ்டன்ஸ். ஓவர்டேக்கிங் சைட் டிஸ்டன்ஸ் இஸ் த மினிமம் டிஸ்டன்ஸ் ஓபன் டு த விஷன் ஆஃப் த டிரைவர் ஆஃப் அ வெஹிக்கிள் இன்டெண்டிங் டு ஓவர்டேக் த ஸ்லோ வெஹிக்கிள் சேஃப்லி அகேன்ஸ்ட் த டிராஃபிக் இன் த ஆப்போசிட் டைரக்ஷன் காஸ்ட் பை மிக்ஸ்டு டிராஃபிக் கண்டிஷன்ஸ். இட் மே நாட் பி பாசிபிள் டு ப்ரொவைட் த ஃபெசிலிட்டி டு ஓவர்டேக் ஸ்லோ மூவிங் வெஹிக்கிள்ஸ் த்ரூ த லென்த் ஆஃப் த ரோட். ஓவர்டேக்கிங் சைட் டிஸ்டன்ஸ் ஆர் பாசிங் சைட் டிஸ்டன்ஸ் is measured along the center line of the road over which a driver with a eye level 1.2 meter above the road surface can see the top of an object 1.2 meter above the road surface. Next, ipo inga or vehicle varudhu, opposite la vehicle varudhu, ipo inda driver oda height vandu pathina at least or 1.2 meter irundhuchuna da opposite la varra vehicle oda டாப் சர்ஃபேஸை நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி ஒரு சம்மிட் கர்வ், ஓகேவா, அந்த மாதிரி ஒரு கர்வில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை நீங்கள் அப்சர்வ் பண்ணலாம். ஓகேவா, த ஃபேக்டர்ஸ் தட் அஃபெக்ட் த ஓவர்டேக்கிங் சைட் டிஸ்டன்ஸ் OSTR, வெலாசிட்டி ஆஃப் த ஓவர்டேக்கிங் வெஹிக்கிள்ஸ், ஃபேஸிங் பிட்வீன் த வெஹிக்கிள்ஸ், ஸ்கில் அண்ட் ரியாக்ஷன் டைம், ரேட் ஆஃப் த ஆக்சலரேஷன், கிரேடியன்ட் ஆஃப் த ரோட். ஓகேவா, இந்த ஃபேக்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்டேக்கிங் சைட் டிஸ்டன்ஸை அஃபெக்ட் பண்ணும். ஓகேவா, இல்லைன்னா வெலாசிட்டி ஆஃப் த ஓவர்டேக்கிங் வெஹிக்கிள், செகண்ட் ஒன் ஸ்பேசிங் பிட்வீன் த வெஹிக்கிள்ஸ், நெக்ஸ்ட் ஒன்
skill and reaction time of the driver, rate of acceleration of overtaking vehicle. அந்த வெஹிக்கிள் ஆப்போசிட்ல போயிட்டு இருக்க வெஹிக்கிள் வந்து எவ்வளவு ஸ்பீட்ல போகுது அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். ஓகேவா? அதே மாதிரி ரோடோட கிரேடியன்ட், ரோடு வந்து என்ன கிரேடியன்ட்ல இருக்கு, என்ன ஸ்லோப்ல இருக்கு அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணணும். ஓகேவா? இதெல்லாம் பண்ணிட்டு தான் நீங்க என்ன பண்ண முடியும், உங்களால ஓவர்டேக் பண்ண முடியும். ஓகேவா? நீங்க பாட்டுக்கு எடுத்தோடனே போய் இது பண்ண முடியாது. நீங்க ஒரு ஸ்பீட்ல போவீங்க, அவன் ஒரு ஸ்பீட்ல வருவான். ஓகேவா? சொல்றது புரியுதாப்பா? யார் ரேஷன் கொடுத்தீங்க? நெக்ஸ்ட் ஒன் இஸ் அனாலிசிஸ் ஆஃப் ஓவர்டேக்கிங் சைட் டிஸ்டன்ஸ். ஓகேவா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த எபோ ஃபிகர், இந்த ஃபிகரில் ஓவர்டேக்கிங் சைட் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்களாப்பா, இதை வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணுறது. சரியா? இப்போது A1 A2னா என்னதுன்னா, இப்போ B1 வெஹிக்கிள் தான் நீங்கள் வந்து ஓவர்டேக் பண்ண போகிறீங்க. ஓகேவா? A1 A2 A3 மூணுமே உங்கள் பொசிஷன். B1 B2 வந்து நீங்கள் எந்த வெஹிக்கிளை ஓவர்டேக் பண்ண போகிறீங்களோ அந்த வெஹிக்கிளோட போர்ஷன். ஓகே? அந்த வெஹிக்கிளோட நம்பரிங். அதே மாதிரி ஆப்போசிட்டில் வர வெஹிக்கிளோட நம்பரிங் C1 C2. ஓகேவா? இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுதுன்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 70 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனீங்கன்னா தான் ஓவர்டேக் பண்ணி அந்த வெஹிக்கிளை போக முடியும். ஏன்னா நீங்கள் போனோடனே டக்குன்னு எடுக்க முடியாது, ஏன்னா அந்த வெஹிக்கிளும் மோஷனில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஆப்போசிட்டில் வர்ற வெஹிக்கிளோட மோஷனையும் நீங்கள் என்ன பண்ணணும், கன்சிடர் பண்ணணும். ஓகேவா? புரியுதாப்பா நான் என்ன சொல்றேன்னு? நெக்ஸ்ட் அதே மாதிரி பாத்தீங்கன்னா, இப்போ ஆப்போசிட் நீங்க வந்து ஒரு 70 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறீங்க, நீங்க ஓவர்டேக் பண்ற வெஹிக்கிள் வந்து 50 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகுது, ஆனா ஆப்போசிட்ல வர வெஹிக்கிள் வந்து 100 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகுதுன்னா உங்களால ஓவர்டேக் பண்ண முடியுமா? முடியாது. ஓகேவா? ஏன்னா நீங்கள் வந்து ஆப்போசிட்டில் வர வெஹிக்கிளோட ஸ்பீடையும் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணணும். அதே மாதிரி உங்கள் வெஹிக்கிளோட கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கிறதையும் கன்சிடர் பண்ணி தான் நீங்கள் என்ன ஓவர்டேக் பண்ண முடியும். ஓகேவா? அதை தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 3 ஆப்ரேஷன் D1 D2 D3 சொல்லியிருக்காங்க. D1னா என்ன, D2 D2னா என்ன, D3னா என்ன? ஓகேவா? D1 இஸ் அ டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு பை த ஓவர்டேக்கிங் வெஹிக்கிள்ஏ டியூரிங் த ரியாக்ஷன் டைம் T second ஆஃப் த டிரைவர் ஃப்ரம் த பொசிஷன் A1 டு A2. D2 is the distance traveled by the vehicle A from A2 to A3 during the actual overtaking operation in time T seconds. Third one, D is the distance traveled by the oncoming vehicle from C1 to C2 during the overtaking operation of A. Okay, va. So D1 na in the distance A1 to A2 or a distance, D2 na enadhu A2 la irundhu neenga A3 idha actual overtaking டிஸ்டன்ஸ். C1 to C2னா என்னன்னா ஆப்போசிட்ல வர வெஹிக்கிளோட ஸ்பீடு. தேர்ஃபோர் ஓவர்டேக்கிங் சைட் டிஸ்டன்ஸ் ஈக்குவல் டு D1 பிளஸ் D2 பிளஸ் D3. ஓகேவா? இதுதான் வந்து ஓவர்டேக்கிங் சைட் டிஸ்டன்ஸ். இந்த மூணு டிஸ்டன்ஸ் ஆட் பண்ணீங்கன்னா அதுதான். ஓகேவா? இதுல D1 என்னா PB இன்டூ T. நெக்ஸ்ட் வேர் T ஈக்குவல் டு 2. நெக்ஸ்ட் S இஸ் ஸ்பேசிங், எஸ் ஈக்குவல் டு 0.7 VB + 6. இந்த ஃபார்முலாலாம் ஆட் பண்ணிங்கன்னா டோட்டலாக ஓவர்டேக்கிங் சைட் டிஸ்டன்ஸ்க்கு என்ன ஃபார்முலா வரும்னா, விபி டி பிளஸ் 2S இன்டூ விபி இன்டூ 4S டிவைட் பை ஏ பிளஸ் விடி. இதுதான் வந்து ஃபார்முலா. ஓகேவா? நெக்ஸ்ட் சைட் டிஸ்டன்ஸ் அட் இன்டர்செக்ஷன்ஸ். அட் இன்டர்செக்ஷன்ஸ் வேர் டூ ஆர் மோர் ரோட்ஸ் மீட், விசிபிலிட்டி ஷுட் பி ப்ரொவைடட் டு ஃபார் த டிரைவர்ஸ் approaching the intersection from either sides. They should be able to perceive a hazard and stop the vehicle if required. Okay. Next one. They should stopping side distance for each road can be computed from the design speed. Next, the side distance should be provided such that drivers on either side should be able to see each other. That is illustrated in the following figure. Already I have explained this. At the intersection, intersection is
ஒரு நாலு ரோட் இருக்குன்னா அந்த நாலு ரோட்டில் வெஹிக்கிள்ஸ் வந்து பார்க்குறதா வந்து இன்டர்செக்ஷன்ஸ், ஓகேவா? அதில் எப்படி நீங்கள் வந்து ட்ராவலிங் பண்ணுறதுங்க, ஓகேவா? த சைட் டிஸ்டன்ஸ் ஷுட் பி ப்ரொவைடட் சச் த டிரைவர்ஸ் ஆன் எதர் சைட் ஷுட் பி ஏபிள் டு சி த ஈச் அதர். நெக்ஸ்ட், டிசைன் ஆஃப் சைட் டிஸ்டன்ஸ் அட் இன்டர்செக்ஷன்ஸ் மே பி யூஸ்டு ஆன் த்ரீ பாசிபிள் பொசிஷன்ஸ்: எனேபிளிங் அப்ரோச்சிங் வெஹிக்கிள் டு சேஞ்ச் த ஸ்பீட், எனேபிளிங் அப்ரோச்சிங் வெஹிக்கிள் டு ஸ்டாப், எனேபிளிங் ஸ்டாப்டு வெஹிக்கிள் டு கிராஸ் அ மெயின் ரோட். ஓகே, இது ஹாவ் டு கன்சிடர் தீஸ் த்ரீ: எனேபிளிங் அப்ரோச்சிங் வெஹிக்கிள், எனேபிளிங் த அப்ரோச்சிங் வெஹிக்கிள் டு சேஞ்ச் த ஸ்பீட், எனேபிளிங் அப்ரோச்சிங் வெஹிக்கிள் டு ஸ்டாப், எனேபிளிங் ஸ்டாப்டு வெஹிக்கிள் டு கிராஸ் அ மெயின் ரோட். ஓகே, யூ ஹாவ் டு கன்சிடர் தீஸ் த்ரீ. நெக்ஸ்ட் ஒன், இந்த மூணுக்கும் உங்களுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன், ஓகேவா? எனேபிளிங் த அப்ரோச்சிங் வெஹிக்கிள் டு சேஞ்ச் த ஸ்பீட்னா, த சைட் டிஸ்டன்ஸ் ஷுட் பி சஃபிஷியன்ட் டு எனேபிள் எதர் ஒன் ஆர் போத் சைட் த அப்ரோச்சிங் வெஹிக்கிள்ஸ் டு சேஞ்ச் த ஸ்பீட் டு அவாய்ட் கொலிஷன். தேர்ஃபோர் டிரைவர் ரியாக்ஷன் டைம் ஆஃப் த டிரைவர் யூஸ்வலி 2 seconds, பட் வி நீட் அடிஷ்னலி 1 or more seconds, ஓகேவா? அந்த டைம்குள்ள ஸ்பீடை ஒன்று குறைக்கணும், இல்லை ஆக்சலரேட் பண்ணி கொலிஷன் ஆகாமல், அதாவது ஆக்சிடென்ட் ஆகாமல் நீங்கள் வந்து வெளியே போயிடணும், ஓகேவா? நெக்ஸ்ட், எனேபிளிங் அப்ரோச்சிங் வெஹிக்கிள் டு ஸ்டாப், த டிஸ்டன்ஸ் ஆஃப் த அப்ரோச்சிங் வெஹிக்கிள் ஷுட் பி சஃபிஷியன்ட் டு பிரிங் எய்தர் ஒன் ஆஃப் த போத் ஆஃப் த வெஹிக்கிள் டு ஸ்டாப் பிஃபோர் ரீச்சிங் எ பாயிண்ட் ஆஃப் கொலிஷன். நெக்ஸ்ட், எனேபிளிங் ஸ்டாப்டு வெஹிக்கிள் டு கிராஸ் அ மெயின் ரோட். When the vehicle entering the intersection from the minor road are controlled by stop sign, so these vehicles have to stop then proceed to the cross. இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன ரோடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இங்கே என்ன பண்ணணும், வந்த உடனே அப்படியே டக்குன்னு இங்கே திரும்பக்கூடாது. ஏன்னா வந்து நின்று ரெண்டு சைடு ஏதாவது வெஹிக்கிள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் நீங்கள் திரும்பணும். ஏன்னா இப்படியும் வெஹிக்கிள் வரலாம், ஓகேவா? இந்த சைட்லேருந்து வரலாம். அதனால் இந்த மாதிரி சின்ன ஸ்டோ ரோடில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்பராக பார்த்துட்டு செக் பண்ணிட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு இன்னும் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ நீங்கள் பாட்டு பைக்கில் இப்படி வந்தீங்கன்னா என்ன ஆகும், ஒன்று இந்த பக்கம் இருக்க வர வெஹிக்கிள்னால ஆக்சிடென்ட் ஆகலாம், இல்லை இந்த சைட்லேருந்து வர வெஹிக்கிள்னால ஆக்சிடென்ட் ஆகலாம், ஓகேவா? அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். விசிபிலிட்டி டிஸ்டன்ஸ் அவைலபிள் அலாங் த மைனர் ரோட் ஷுட் பி சஃபிஷியன்ட் டு எனேபிள் த டிரைவர்ஸ் to stop their vehicles. The visibility distance along the major roads depends upon the time required for the stopped vehicles approaching from the minor road to evaluate the gaps between the vehicle and the major roads. IRC recommends that a minimum visibility distance of 15 meters along the minor road and a distance of 220, 180, 145, 110 meters along the major road corresponding to the designs of 180, 65 and 50 kilometers per hour respectively may be provided. இந்த விசிபிலிட்டி ப்ராப்ளத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டேர்னிங்கோ இல்லைனா ஒரு கட் ரோல்ல அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு சைன் டிஸ்டன்ஸ் வச்சுருப்பாங்க. இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஐஆர்சி வந்து சொல்கிறாங்க, ஓகேவா? ஐஆர்சின்னா என்னது, இந்தியன் ரோட் காங்கிரஸ். ஐஆர்சி ரெக்கமெண்ட்ஸ் தட் மினிமம் விசிபிலிட்டி டிஸ்டன்ஸ் ஆஃப் 15 meters அலாங் த மைனர் ரோட் அண்ட் எ டிஸ்டன்ஸ் ஆஃப் 220, 180, 145 அண்ட் 110 meters அலாங் த மேஜர் ரோடு, ஓகேவா? மேஜர் ரோட்னா ஒரு NH அந்த மாதிரி இருக்க மாதிரி மேஜர் ரோட்ஸில் யூ ஹாவ் டு கன்சிடர் தோஸ் ஸ்பீடு, ஓகே? அண்ட் தென் ஹாவ் டு கன்சிடர் த ஸ்பீட்ஸ், டிசைன் ஸ்பீட்ஸ் ஆல்சோ 180, 65 and 50 kilometers per hour. நெக்ஸ்ட் ஒன் இஸ் டிசைன் ஆஃப் ஹரிசான்டல் alignment. Various design factors to be considered in the horizontal alignment that are design speed, radius of circular curve, type and length of transition curve, super elevation and widening of pavement on curves. The alignment should be enable consistent, safe and smooth movement of vehicles at operating design speeds. ஏன் வந்து ஒரு ஹரிசான்டலில் உங்களுக்கு அலைன் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும், அந்த கேர்வ்லாம் எப்படி இருக்குது, அதே மாதிரி நீங்கள் போகிற வெஹிக்கிளோட டிசைன் ஸ்பீடு எப்படி இருக்குது, அது வந்து என்ன ஸ்பீடில் போகணும் அப்படிங்கிறதே உங்களுக்கு ஒரு சைன் போர்டு வச்சு உங்களுக்கு மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி
சூப்பர் எலிவேஷன், வைடனிங் ஆஃப் த பேமெண்ட், ரோடோட பேமெண்ட்டு டேர்னிங்கில் ஹரிசாண்டலாக இருக்கும்போது எவ்வளோ தூரம் வைடனிங் கொடுக்கணும் அந்த பர்டிகுலர் பிளேஸில் மட்டும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். ஏன்னா இப்போ ஹரிசாண்டலாக இருக்கிற இடத்துல இப்போ நீங்கள் ஒரு ஃபோர் வே லேன் போனீங்கன்னா பிரிட்ஜ் இருக்கிற இடத்துல மட்டும் என்ன பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு லேன் சேர்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. எதுக்காகனா இந்த இதெல்லாம் உங்களுக்கு சேஃப் அண்ட் ஸ்மூத் மூவ்மெண்ட் ஆகிருக்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு இம்ப்ராப்பர் டிசைன் ஆஃப் ஹரிசாண்டல் அலைன்மெண்ட் ஆஃப் ரோட் ஷூட் நெசசேட் ஸ்பீட் சேஞ்சஸ் ரிசல்டிங் இன் இன்க்ரீஸ்டு வெஹிக்கிள் ஆப்ரேஷன் காஸ்ட் அண்ட் ஹையர் ஆக்சிடென்ட். நீங்கள் ப்ராப்பராக ஒரு அலைன்மெண்ட்டு நீங்கள் செக் பண்ணலன்னா உங்களுக்கு என்ன இந்த இஷ்யூஸ்லாம் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் டிசைன் ஸ்பீட். த டிசைன் ஸ்பீட் டிபெண்ட்ஸ் அப்பான் த கிளாஸ் ஆஃப் த ரோட் டெரைன். நெக்ஸ்ட் கிளாஸ் ஆஃப் த ரோடு டெரைன் வந்து எப்படின்னா பிளைன் ரோட்னா கிராஸ் ஸ்லோப் எவ்வளோ கொடுப்பாங்கன்னா 0 to 10%, ரோலிங் ரோட்னா 10 to 25%, இதே ஹில்ஸு மவுண்டன்ஸ் இருந்துச்சுன்னா 25 to 60. ரொம்ப ஸ்டீப்பாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா கிராஸ் ஸ்லோப் வந்து கிரேட்டர் தென் 60 கொடுப்பாங்க. இதை ரெக்கமெண்டட் டிசைன் ஸ்பீட் ஃபார் டிஃப்ரெண்ட் கிளாஸஸ் ஆஃப் அர்பன் ரோட்ஸ். இப்போ டவுன்குள்ளே அன்றைக்கி ஆல்ரெடி இந்த ப்ரீவியஸ் கிளாஸஸ் ஐ ஹவ் எக்ஸ்பிளைன்ட் அபவுட் ஆர்டீரியல் ரோட்ஸ், சப் ஆர்டீரியல் ரோட்ஸ், நெக்ஸ்ட்டு கலெக்டிவ் ஸ்ட்ரீட்ஸ், நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் லோக்கல் ஸ்ட்ரீட்ஸ். இந்த தீஸ் ஃபார் தீஸ் ரோட்ஸ் த ஸ்பீட் ஆஃப் த வெஹிக்கிள் ஷுட் பி ஆர்டீரியல் ரோட் 70 km/h, சப் ஆர்டீரியல் ரோட் 60 km/h, கலெக்டர் ஸ்ட்ரீட்ஸ் 50 km/h, லோக்கல் ஸ்ட்ரீட்ஸ் 30 km/h. ஓகேவா? வி ஹவ் டு கன்சிடர் தீஸ். நெக்ஸ்ட் ஹரிசாண்டல் கர்வ். ஹரிசாண்டல் கர்வ் இஸ் அ கர்வ் இன் அ பிளான் டு ப்ரொவைட் சேஞ்ச் இன் டைரக்ஷன் டு த சென்ட்ரல் லைன் ஆஃப் த ரோட். இந்த வெஹிக்கிள் ட்ராவல்ஸ் ஹரிசாண்டல் கர்வ். தி சென்ட்ரிபிகல் ஃபோர்ஸ் ஆக்ட்ஸ் ஹரிசாண்டலி அவுட்வர்ட்ஸ் த்ரூ த சென்டர் ஆஃப் த கிராவிட்டி ஆஃப் த வெஹிக்கிள். நெக்ஸ்ட் சென்ட்ரிபிகல் ஃபோர்ஸ் டெவலப்மெண்ட் டிபெண்ட்ஸ் ஆன் த ரேடியஸ் ஆஃப் கர்வ்ஸ் அண்ட் ஸ்பீட் ஆஃப் த வெஹிக்கிள் நெகோஷியேட்டிங் த கர்வ். Centrifugal forces contracted by transverse frictional resistance between the tire pavement which enables the vehicle change in the direction plus maintain the stability of the vehicle. Okay, kana ipo neenga or horizontal curve irukna and the horizontal curve la first unga tire oda condition next road oda surface idu rendu ku eppadi irukku nu therinjidna da neenga vanda and the vehicle operation pathi ungalku therinjikkanum. Okay va? Formula for centrifugal force P equal to W V square by GR, where P equal to centrifugal force, capital W is weight of the vehicle, R is the radius of circular curve, V is the speed of the vehicle in meter per second, G is the acceleration due to the vehicle, 9.81 meter per second square. The centrifugal ratio, the ratio of centrifugal force to the weight of the vehicle, P by W is known as centrifugal ratio. That is equal to V square by GR. Centrifugal force acting on a vehicle negotiating a horizontal has two effects. First one, tendency to overturn the vehicle. Next, tendency to skid vehicle laterally outwards. Okay, and the centrifugal force neenga vandu correct ah apply pannaama or turning la speed ah poninga enna aagum, turning la car vandu 100 km speed la pochuna enna aagum, and adathula onnu unga vehicle vandu ஓவர் டேன் ஆகிறது வாய்ப்பு இருக்குல்ல, ஸ்கிட் ஆகி போய் பக்கத்தில் இருக்க ஒரு ஏதோ ஒரு இதில் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேவா? அதனால் நீங்கள் வந்து டேர்னிங்கில் அதனால தான் என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா ஸ்பீடை குறைக்க சொல்லுவாங்க. ஓகேவா?
next one. Centrifugal force. In simple terms, centripetal force is defined as a force which keeps a body moving at the uniform speed along a circular path and is directed along the radius towards its center. Centrifugal force is not a true force but is actually the effect of inertia. Okay, effect of inertia. In that moving object's natural tendency is to move in a straight line. சூப்பர் எலிவேஷன். சூப்பர் எலிவேஷன்னா என்னன்னா ஒரு டேர்னிங்ல வெஹிக்கிளோட ஒரு வீல் வந்து லோயர் போர்ஷன்லயும் இன்னொரு வீல் வந்து ஹையர் போர்ஷன்லயும் இருக்கும். இதுதான் இந்த கான்செப்ட் தான் சூப்பர் எலிவேஷன். சொல்லு புரியுதா? ஒரு டேர்னிங்ல பாத்தீங்கன்னா வீலோட ஒரு ஆல்டிடியூட் வந்து லோவாகவும் ஒரு ஆல்டிடியூட் வந்து ஹைட்டாகவும் இருக்க மாதிரி இருக்கும். ஓகேவா? த அவுட்டர் எஜ் ஆஃப் த பேமெண்ட் இஸ் ரைஸ்டு வித் இன்னர் ரேஜ். இன்னர் ரேஜை கம்பேர் பண்ணும்போது அவுட்டர் ரேஜ் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா டேர்னிங்கில் உங்களுக்கு என்ன ஆகுது, வண்டி அப்சைட் டேர்னோ இல்லைனா வந்து ஸ்கிட்டோ ஆகாமல் இருக்கும். ஓகேவா? இதுக்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு ரோடில் சூப்பர் எலிவேஷன் கொடுக்குறாங்க. சரியா? புரியுதாப்பா சூப்பர் எலிவேஷன்னா என்னென்ன? ரோடோட ஒரு வீலை விட இன்னொரு வீல் வந்து ஹைட்டாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இதுதான் வந்து சூப்பர் எலிவேஷன். ஓகேவா? சூப்பர் எலிவேஷன் இன்னொரு நேம் என்ன சொல்லுவாங்கன்னா கான்ட் ஆர் பேங்கிங், சிஎன்டி கேண்ட் ஆர் பேங்கிங். அதான் என்ன சொல்லுவாங்கன்னா சூப்பர் எலிவேஷன் சொல்லுவாங்க. சூப்பர் எலிவேஷன் அனாலிசிஸ் ஃபைனல் ஃபார்ம்ல என்னன்னா இ பிளஸ் எஃப் ஈக்குவல் டு 0.278 square divided by 9.8 r. next maximum super elevation minimum super elevation, அதாவது ரோடோட சர்ஃபேஸ பொறுத்து உங்களுக்கு மேக்ஸிமம் சூப்பர் எலிவேஷன் மினிமம் சூப்பர் எலிவேஷன் ரெண்டுமே உங்களுக்கு டிட்டர்மைன் பண்ணுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அட்டைன்மெண்ட் ஆஃப் சூப்பர் எலிவேஷன், எப்படி வந்து உங்களுக்கு வந்து நேச்சுரா ரோடு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி ரோட்ல வந்து என்ன இருக்கும்னா சென்டர் போர்ஷன் டாப்பாகவும் ரெண்டு எச்சஸ் வந்து ஸ்லோப்பாகவும் கொடுத்துருப்பாங்க. எதனால்னா மழை தண்ணி மழை பெஞ்சதுன்னா உங்களுக்கு தண்ணி வந்து கீழே வரும். பட்டு சர்க்குலர் கர்வ் போர்ஷன் ஆஃப் த ரோடு வந்து சூப்பர் எலிவேஷன் பண்ணுவாங்க. எதனாலனா இந்த மழை தண்ணி மெயினாக மழை தண்ணி போகிறதும் ஒன் ஆஃப் த ரீசன். பட்டு உங்களுக்கு வெஹிக்கிள் வந்து டில்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கோ இல்லை வந்து கவுராமல் இருக்கிறதுக்கோ கவுந்து போகாமல் இருக்கிறதுக்கோ அவுட்டர் எஜ்ஜை வந்து இன்னர் எஜ்ஜை விட ஸ்லோப்பாக கொடுப்பாங்க. ஓகேவா? ஜஸ்ட் த கிரவுண்டு கேம்பர் செக்ஷன்ஸ் ஆர் த ஸ்ட்ரெயிட் பிஃபோர் த ஸ்டார்ட் ஆஃப் த ட்ரான்சிஷன் கர்வ் ஷுட் பி சேஞ்சு டு அ சிங்கிள் கிராஸ் ஸ்லோப் ஈக்குவல் டு த டிசைடு சூப்பர் எலிவேஷன். நமக்கு என்ன ஸ்லோப்பர் எலிவேஷன் வருமோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கர்வுக்கு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணணும், இல்லை ஒரு சர்க்குலர் கர்வுக்கு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணணும். ஓகேவா? திஸ் சேஞ்ச் மேபி கன்வீனியன்ட்லி அட்டைன்ட் அட் அ கிராஜுவல் அண்ட் யூனிஃபார்ம் ரேட் த்ரூ அவுட் த ட்ரான்சிஷன் லென்த் ஆஃப் த ஹரிசாண்டல் கர்வ். தட் ப்ரொவிஷன் இஸ் டேர்ம்ட் அஸ் அட்டைன்மெண்ட் ஆஃப் சூப்பர் எலிவேஷன். இந்த கிராஜுவலாக வந்து நம்ம எப்படி சூப்பர் எலிவேஷன் ஒரு கர்வில் கொடுக்குறோமோ அதுதான் வந்து உங்களுக்கு என்ன டேர்ம்னா அட்டைன்மெண்ட் ஆஃப் சூப்பர் எலிவேஷன். இந்த அட்டைன்மெண்ட் ஆஃப் சூப்பர் எலிவேஷன் வந்து டூ பாயிண்ட்ஸாக இது பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து எலிமினேஷன் ஆஃப் க்ரௌன் நாட்டு கேம்பர்டு செக்ஷன், நெக்ஸ்ட்டு ரொட்டேஷன் ஆஃப் பேமெண்ட் டு அட்டைன் ஃபுல் சூப்பர் எலிவேஷன். எலிமினேஷன் ஆஃப் க்ரௌன் ஆஃப் கேம்பர்டு செக்ஷன். செகண்ட் ஒன் வந்து ரொட்டேஷன் ஆஃப் பேமெண்ட் டு அட்டைன் ஃபுல் சூப்பர் எலிவேஷன். ஃபஸ்ட்டு எலிமினேஷன் ஆஃப் க்ரௌன் அட் கேம்பர் செக்ஷனில் ரெண்டு பாயிண்ட் இருக்குது. அவுட்டர் ஏஜ் ரொட்டேட்டட் அபவுட் த க்ரௌண்ட், நெக்ஸ்ட்டு க்ரௌண்ட் ஷிஃப்டட் அவுட் ஏஜ். இதாது ஓகேவா? ஃபஸ்ட்டு அவுட்டர் ஏஜ் வந்து ரொட்டேட்டட் அபவுட் த க்ரௌண்ட். அவுட்டர் ஏஜ் என்னது? இதுதான் வந்து சென்டர் போர்ஷன் தான் என்னது க்ரௌண்ட்னா. இந்த அவுட்டர் ஏஜ் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஹைட் ஏற்றிட்டே வருவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு க்ரௌண்ட் ஷிஃப்டட் அவுட் ஏஜ், அதாவது க்ரௌன் வந்து இதில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஒரு சிங்கிள் ஹரிசான்டல் லைனில் சாரி வேர்டிக்கல் லைனுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அவுட்டர் எஜ் ஏற்றிட்டு வருவாங்க. இதில் என்ன இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஹைட்டை ஏற்றிட்டு வருவாங்க. அதாவது க்ரௌனை வந்து இங்கேருந்து ரைஸ் பண்ணிட்டு வராங்க. ஓகேவா? க்ரௌண்ட் இருக்குல்ல டாப் சர்ஃபேஸை இங்கேருந்து ஏற்றிட்டு வராங்க. அப்போ தான் என்ன ஆகும், இப்படி வெஹிக்கிள் இப்படி போகும்போது என்ன ஆகும், ஃபெயிலியூர் ஆகாமல்
இல்லை ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் ரொட்டேஷன் ஆஃப் பேமெண்ட் டு அட்டென்ட் ஃபுல் ஃபுல் சூப்பர் எலிவேஷனில் ஃபஸ்ட்டு ரொட்டேஷன் எபோட் சென்ட்ரல் சென்ட்ரல் லைன் வச்சு ரொட்டேஷன் பண்ணி பார்க்கணும். நெக்ஸ்ட் ரொட்டேட்டிங் எபோட் தான் இன்னர் எஜ், இன்னர் எஜ் வச்சு அவுட்டர் எஜ் வந்து எவ்வளோ தூரம் ரைஸ் பண்ணும், ஓகேவா? அந்த கால்குலேஷன் பண்ணுறது. தேர்ஃபோர் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இ ப்ளஸ் எஃப் ஈக்குவல் டு விஏ ஸ்கொயர் பை ஜிஆர், ஓகேவா? இதான் ஃபார்முலா. நெக்ஸ்ட்டு அனாலிசிஸ் ஆஃப் எக்ஸ்ட்ரா ஒயிட்னிங் ஆஃப் ரோஸ். ஏன் வந்து ரோடை வந்து எக்ஸ்ட்ரா ஒயிட்னிங் பண்ணுறாங்க, ஓகேவா? இப்போ இருக்கிற ரோடோட பேமெண்ட்டை விட கர்வ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ரோடை வந்து ஒய்டன் பண்ணியிருப்பாங்க. அந்த ரீசன் வந்து ஏன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், ஓகேவா? அதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வெஹிக்கிள், இப்போ இந்த கீழே ஆர் ஒன் இருக்கிறது நார்மல் ஒரு வெஹிக்கிள் போகிறது, ஓகேவா? அந்த பிளாக் லைனில் அவங்க ஒரு மார்க்கிங் பண்ணியிருக்காங்களப்பா. இதே வந்து பார்த்தீங்கன்னா கர்வ்ஸில் வரும்போது உங்களுக்கு ஸ்பீடை கம்மி பண்ணிடுவாங்க. அதனால் என்ன ஆகும்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அதே மாதிரி ஸ்லோவாக தான் போகணும் இந்த டேர்னிங்கில். அதை எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறதுனால என்ன ஆகும், உங்களுக்கு அந்த ஸ்லோப்பை வந்து இந்த இந்த இப்படி ஒரு வெஹிக்கிள் வந்துட்டு இருக்குன்னா இங்கேயே போனீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு கட்டடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சம் இஷ்யூஸ் வரலாம், ஏன்னா இந்த இடத்துல டிவைடர் இருக்கலாம். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒயிட்னிங் கொடுக்குறதுனால உங்களுக்கு என்ன பண்ணலாம், எனக்கு ஸ்பேஸ் இருக்குது, அதனால் மெதுவாக போய் நீங்கள் திரும்பலாம். டக்குன்னு போய் திரும்பினீங்கன்னா கண்டிப்பாக டிவைடர்லையோ ஏதோ ஒன்று ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா தே ஆர் ப்ரொவைடிங் த எக்ஸ்ட்ரா ஒய்டனிங், ஓகேவா? எக்ஸ்ட்ரா ஒய்டனிங் வந்து அந்த ரீசனுக்காக தான் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் ரேடியஸ் ஆஃப் த ஹரிசாண்டல் க்ரோ. ஹரிசாண்டல் க்ரோவோட ரேடியஸ் எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறாங்க, இந்த ஃபார்முலா எல்லாமே சூப்பர் எலிவேஷன் ஃபார்முலா வச்சு தான் பார்க்க வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு டிசைன் ஸ்பீட்ஸ் அட் ரூரல் ஹைவேஸ். ஹைவேஸில் பிளைன் ரோடாக இருந்துச்சுன்னா எப்படி, ரோலிங் ரோடாக இருந்துச்சுன்னா எப்படி, மவுண்டெய்னஸாக இருந்துச்சுன்னா எப்படி, ரொம்ப ஸ்டீப்பாக இருந்துச்சுன்னா எப்படி, ஓகேவா? அதில் என்எச்சில் எப்படி, மேஜர் டிஸ்ட்ரிக்ட் ரோடு எம்டிஆரில் எப்படி, ஓடிஆரில் எப்படி, வில்லேஜ் ரோட்ஸில் எவ்வளோ ஸ்பீடு, ஓகேவா? இதெல்லாம் வந்து ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க, ஓகேவா? நான் ரிமைனிங் வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம்ப்பா, சாட்டர்டே பார்க்கலாம், ஓகேவா?